நீங்க எப்பவாச்சும் தாமரை பழத்தை சாப்பிட்டிருக்கீங்களா? இல்ல தாமரை விதை பத்தி தெரியுமா? இன்னைக்கு அத பத்தி தான் நான் சொல்ல போறேன். இந்த தாமரை விதை, தாமரை பழம் ரெண்டும் ஒண்ணுதான். இந்த வீடியோல தெரியுற பச்சை கலர் இருக்குல்ல, இதுதான் தாமரையினுடைய அடிப்பாகம். இதுக்குள்ள இருக்கக்கூடிய தாமரை விதை வெள்ளை நிறத்துல இருக்கும். இத நம்ம சாப்பிடுறது மூலமா புரோட்டீன், ஃபைபர், விட்டமின் பி, மினரல்ஸ் எல்லாம் கிடைக்கும். இதுல கேலரிஸ் அண்ட் ஃபேட் ரொம்பவே கம்மியா தான் இருக்கும். இத பச்சையா அப்படியே கூட சாப்பிடலாம், இல்லனா நம்ம வீட்ல கூட இத வளர்க்கலாம். அதுக்கு இந்த தாமரை விதைய காய வச்சு கருப்பானதும் நிலத்துல நல்லா தேய்ச்சு தண்ணில ஒரு 15 நாட்கள் ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா அந்த விதை முளைவிட ஆரம்பிக்கும். அதை எடுத்து ஒரு மண் தொட்டில போட்டு தண்ணி நிறைஞ்சிருக்க கூடிய பெரிய தொட்டியினுடைய அடியில வச்சிடணும். ஒரே மாசத்துல துளிர் விட ஆரம்பிச்சிடும். அப்புறம் பூ பூக்க கூட ஆரம்பிக்கும். மார்க்கெட்ல கூட இந்த தாமரை பழத்துக்கு டிமாண்ட் ஜாஸ்தி. சோ தாமரை விதைகளை வித்து அதிக லாபம் கூட பார்க்கலாம்.